Hi guys, this is Nivita. இந்த வீடியோவில் M.Sc Max Fluid Dynamicsல இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான் பார்க்க போகிறோம். For an incompressible fluid, Q ஓட வேல்யூ எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா -Wy, Wx, 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா W ஓட வேல்யூ கான்ஸ்டன்ட்னு சொல்லிட்டாங்க. டிஸ்கஸ் த நேச்சர் ஆஃப் த ஃப்ளோ தான் கொடுத்துருக்காங்க. -Wy, Wx, 0. ஓகேவா? ஸோ நேச்சர் ஆஃப் த ஃப்ளோன்னு சொல்லும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு del dot q வெக்டரோட வேல்யூ 0வாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மோஷன் வந்து முதல்ல பாசிபிள்னு சொல்லுவோம் நம்ம. சரியா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டெல்லோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ∂x of I vector plus ∂y of j vector plus ∂z of k vectorனு வரும். இந்த இடத்துல q வெக்டரோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எப்படி சப்ஸ்டியூட் பண்ணுவோம், ui வெக்டர் ப்ளஸ் விஜே வெக்டர் ப்ளஸ் wk வெக்டர்னு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இந்த வேல்யூஸ்க்கு பதிலாக நான் இதை போட்டுக்கிறேன். ∂x of I வெக்டர் ப்ளஸ் ∂y of j வெக்டர் ப்ளஸ் ∂z of k வெக்டர்னு சொல்லிட்டு இந்த வேல்யூஸ் இருக்குல்ல அதுக்கு பதிலாக இதை போட்டுக்கிறேன். அதாவது -wy into I வெக்டர் ப்ளஸ் wx into j வெக்டர் ப்ளஸ் 0 அப்படின்றது வரும். சரியா? ஸோ இப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா நம்ம I வெக்டரும் சேரும் இல்லையா? அப்படி சேரும்போது -wyயை வந்து வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸுக்கு பண்ணும். ஸோ அதில் வந்து அதான் எக்ஸே இல்லையா, அதனால் 0ன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் ஒய்யை வித் ரெஸ்பெக்ட் டு wxக்கு பண்ணும். அங்கே தான் உங்களுக்கு ஒய்யே இல்லையா, அதனால் அதுவும் 0ன்னு ஆகிடும். இந்த டேர்ம் 0ங்கிறனால ப்ளஸ் 0 வந்து அதோட வேல்யூ என்ன ஆகிடும், உங்களுக்கு del dot q வெக்டரோட வேல்யூ வந்து ஆக்சுவலி 0ன்னு வந்துடும். சரியா? So this equation of continuity for an incompressible fluid is satisfied and such a motion வந்து possible அப்படின்னு வந்துடும். சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா del cross q வெக்டர் கண்டுபிடிக்க போகிறோம். எதுக்கு அப்படின்னா அதோட வேல்யூ 0ன்னு இருந்துச்சுன்னா அதை நம்ம பொட்டென்ஷியல் கைண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, கிராஸ் ப்ராடக்ட் இருந்தால் நம்ம வந்து டிட்டர்மெண்ட் எடுப்போம். I வெக்டர் j வெக்டர் k வெக்டர் ∂x ∂y ∂zன்னு எடுப்போம். அதுக்கப்புறம் -wy wx 0ன்னு வரும். ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம டிட்டர்மெண்ட் எடுக்கணும். ஓகேவா? டிட்டர்மெண்ட் எடுக்கும்போது I வெக்டார் இன்ட்டு இது ரெண்டு கேன்சல் ஆகிடும் 0. இது வந்து வித் ரெஸ்பெக்ட் டு இசட்டுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. wx இசட்டு தான் அங்கே இல்லையா, அப்போ 0ன்னு ஆகிடும். ஓகேவா? அடுத்தது -j வெக்டார் இன்ட்டு அப்போ இது ரெண்டும் உங்களுக்கு கேன்சல் ஆகிடும். நெக்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் பண்ணும்போது 0ன்னு ஆகிடும். ∂z வித் ரெஸ்பெக்ட் டு wyனா அதுவும் 0ன்னு ஆகிடும். ஓகேவா? அடுத்தது ப்ளஸ் கே வெக்டர் இன்ட்டு பண்ணும்போது இதையும் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அதை அப்படியே எழுதுங்க. ∂x of wx மைனஸ் ∂y of -wy அப்படின்ன மாதிரி வந்துடும். சரியா? ஸோ இப்போ என்ன ஆகும்னா இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். இதை வந்து வித் கே வெக்டர் இன்ட்டு இதை வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸுக்கு பண்ணிங்கன்னா வெறும் w மட்டும் வரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் உங்களுக்கு ப்ளஸ்ன்னு ஆகிடும். இதை வித் ரெஸ்பெக்ட் டு ஒய்க்கு பண்ணிங்கன்னா வெறும் w மட்டும் வரும். சரியா? இப்போ w ப்ளஸ் wவோட வேல்யூ என்னென்னா உங்களுக்கு 2wன்னு வரும். ஸோ 2w இன்ட்டு கே வெக்டர்னு வருது. ஸோ ஒரு கான்ஸ்டன்ட் வரதுனால த ஃப்ளோ இஸ் நாட் ஆஃப் பொட்டென்ஷியல் கைண்ட் அப்படின்னு எழுதிடுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீம் லைனோட ஈக்குவேஷன் பார்க்க போகிறோம். அது என்னென்னா dx/u ப்ளஸ் dy/v ப்ளஸ் dz/wன்னு எழுதுறது தான். அப்போ uvwலாம் என்னது, ஆக்சுவலி நீங்கள் q வெக்டர் அப்படின்னு ஒன்று கன்சிடர் பண்ணியிருப்பீங்கல்ல, அதோட வேல்யூவில் தான் ui வெக்டர் ப்ளஸ் vj வெக்டர் ப்ளஸ் wk வெக்டர்னு வரும். சரியா? அப்போது யூவோட வேல்யூனா என்னது, ஃபஸ்ட்டில் இருக்கிறது. அப்போ -wyன்னு வந்ததா, வியோட வேல்யூனா wxன்னு வந்தது. கரெக்டாக? அதுக்கப்புறமேட்டு wனா dz/0ன்னு மட்டும் வருது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூஸை கம்பேர் பண்ணிக்கலாம். dx டிவைடட் பை -wy இஸ் ஈக்குவல் டு dz டிவைடட் பை 0ன்னு வரும். 0 அந்த சைடு போயிடுச்சுன்னா dz ஈக்குவல் டு 0, இன்டகிரேட் பண்ணிங்கன்னா z இஸ் ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட்னு வரும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ dx டிவைடட் பை -wy இஸ் ஈக்குவல் டு dy டிவைடட் பை wxன்னு வரும். w கேன்சல் ஆகிடும், x அந்த சைடு போய்டும், y இந்த சைடு வந்துடும். ஓகேவா? x dx ப்ளஸ் ஈக்குவல் டு -y dyன்னு வரும். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் x dx ப்ளஸ் y dy இஸ் ஈக்குவல் டு 0ன்னு வரும். ஸோ ரெண்டு சைடும் இன்டகிரேட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இது என்ன ஆகும், x²/2 ப்ளஸ் இதுவும் i²/2 இஸ் ஈக்குவல் டு இது என்னென்னு எழுதலாம், கான்ஸ்டன்ட் இன்டகிரேட் பண்ணால் 0 இன்டகிரேட் பண்ணால் உங்களுக்கு கான்ஸ்டன்ட்னு வரும். ஸோ அது என்ன வேணாலும் இருக்கலாம்ல. இப்போ c²/2ன்னு எழுதி 2எல்லாம் கேன்சல் பண்ணிவிடுறேன். அப்போ x² ப்ளஸ் y² இஸ் ஈக்குவல் டு c²ன்றது மட்டும் வரும். இப்போ தேர்ஃபோர் த ஈக்குவேஷன் ஆஃப் த ஸ்ட்ரீம் லைன்ஸ் ஆர் தி சர்க்கிள்ஸ். ஏன்னா x² ப்ளஸ் y² இஸ் ஈக்குவல் டு c²ஓட வேல்யூ என்னது, ஆக்சுவலி அது ஒரு சர்க்கிள் தானே. ஸோ அதனால் ஈக்குவேஷன் ஆஃப் த ஸ்ட்ரீம் லைன் நம்ம வந்து ஜஸ்ட்டு சர்க்கிள்னு சொல்லிடுறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம
டெல் டாட் கியூ வெக்டரோட வேல்யூ 0ன்னு சொல்லி அது மோஷன் பாசிபிள்னு சொல்லிடுறோம். டெல் கிராஸ் கியூ வெக்டர் கண்டுபிடிச்சி அது வந்து பொட்டென்ஷியல் கைண்டில் இல்லை, ஏன்னா அது வந்து நாட் ஈக்குவல் டு 0வாக இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்ட்ரீம் லைனோட ஈக்குவேஷன் எடுத்து இன்டகிரேட் பண்ணி ஸ்ட்ரீம் லைனோட ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கிறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.